பாரத் பெய்லர் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஸ்கேல்லெஸ் பெய்லர். இதில் இடையில் நூல் அறுபடாது, காற்றில் நூல் பறக்கும் பிரச்சனைகள் இல்லை. இதில் லைஃப் டைம் வாரண்டியுடன் கொண்ட ஹெலிகல் டைப் கிரவுன் பினியன் கொடுக்கப்பட்டுள்ளது. 6 மில்லிமீட்டர் தடிமன் கொண்ட அரிக்கம்பி பயன்படுத்தப்பட்டுள்ளது. 3/4 இன்ச் செயின் கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு மணிக்கு 70 முதல் 80 கட்டுகள் வரை கட்ட முடியும். இதில் ஆட்டோமேட்டிக் மற்றும் மேனுவல் ஆகிய இரு ஆப்ஷன்களும் உள்ளது. மேலும் விவரம் அறிந்து கொள்ள ஜெய் அண்ட் ஜெய் மோட்டார்ஸை தொடர்பு கொள்ளுங்க.